இது இப்கோ கம்பெனி மூலம் சொசைட்டிக்கு அண்டு உரக்கடைக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து யூரியா மூடை போடுறீங்கல்ல, ஒரு ஏக்கருக்கு யூரியா மூடைக்கு போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து தெளிச்சா போதும். ஒரு பாட்டில் 500 ml வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு தெளிச்சா ஏக்கருக்கு ஒரு பாட்டிலோட 225 ரூபா தான். ஆனால் இது நீங்கள் யூரியா போடுறது என்ன எஃபெக்ட் இருக்கோ அதே எஃபெக்ட் நீங்கள் இது தெளிச்சாலும் இருக்கும். இது வந்து இப்போ தான் வந்து ஒரு 3 வருஷம் தான் இருக்கும், அதனால எல்லா விவசாயிகளுக்கும் தெரியாது. அதனால நீங்கள் வேணா உங்கள் இதுக்கு வந்து நீங்கள் தெளிச்சு பாருங்கள் கொஞ்சம். சரி.